ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லதாஸ் உலகம். இன்றைக்கி சளி இருமல் இதையெல்லாம் குணப்படுத்தக்கூடிய தூதுவளை ரசம் எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரசம் வைக்கிறதுக்கு நான் ஒரு 20 தூதுவளை இலையை லீஃபை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணியில் நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் முள் இருக்கும். நம்ம அரைச்சிட்டு செய்யும்போது அதெல்லாம் ஒன்றும் குத்தாது, வாயில் அகப்படாது. இப்போ மிக்சி ஜாரில் 20 தூதுவளை இலை, 2 பெரிய நாட்டு தக்காளி அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலை, 4 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் இதை சேர்த்துட்டு அப்படியே ட்ரையாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். தக்காளியோட ஈரமே போதும். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் பட்டரில் செஞ்சோன்னா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அடுப்பு மிதமான ஹீட்டில் வச்சுக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதையும் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு கடுகு வெடித்ததுக்கப்புறம் 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம இந்த தூதுவளை ரசத்துக்கு புளி சேர்க்க தேவையில்லை, தக்காளியோட புளிப்பே போதும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்ச அந்த தூதுவளை விழுது இருக்குல்ல அதையும் சேர்த்துடலாம். இது ரொம்ப நைஸாலாம் அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கரகரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை இந்த வெண்ணெயில் சேர்த்துட்டு 1 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ 1 நிமிஷம் வதங்கிடுச்சு. இது கூட 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூளும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு திரும்ப ஒரு அரை நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். அப்புறமா ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி இதில் சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். டோட்டலாக நான் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். அடுப்பு மிதமான ஹீட்டில் ஏறிட்டும் ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரசம் நுரகட்டி வரும்போது கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, தூதுவளை ரசம் ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இல்லை அப்படியே டம்ளரில் ஊற்றி சூப் மாதிரி கூட குடிச்சுக்கலாம். கொஞ்சம் வெதுவெதுப்பான ஹீட்டில் குடித்தோம் அப்படின்னா அந்த சளி, இருமல், தொண்டை கரகரப்பு இதெல்லாம் சரியாயிடும். வல்லாரை, தூதுவளை, முடக்கத்தாங்கீரை, இன்னும் மற்ற கீரை எல்லாமே மூலிகை வகையில் வர்றதுனால நம்ம புளி சேர்க்காமல் செஞ்சோன்னா தான் அந்த கீரையோட பெனிஃபிட் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். அதனால் துவையல், ரசம் இந்த மாதிரியெல்லாம் கீரைகள் எது சேர்த்து செய்கிறதுனாலும் தக்காளியை மட்டுமே பயன்படுத்திக்கலாம். இந்த ரசம் செய்கிறதுக்கு நம்ம துவரம்பருப்பு வேக வச்ச தண்ணி இருந்ததுன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படி லதாஸ் உலகம் சேனலுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.